Sing in the rain, I am swaying in the rain. Hey guys, நான் புதுசா வீடு ஷிஃப்ட் பண்ணிருக்கேன். முன்னாடி இருந்த வீட்ல fully furnished. ப்ராப்ளம் இல்ல. ஆனா இப்போ I have to buy all the appliances. எங்க வாங்குறதுனே தெரியல. ஏதாச்சும் ஐடியா இருக்கா? You see Bruce, first நம்ம ஒரு டிவி வாங்கணும். லைஃப்ல ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட் தேவைப்படுது. எங்க அப்பா பாத்தீங்கன்னா 65 inches 8K பிக்சர் குவாலிட்டி தான் வெப் சீரிஸ் எல்லாமே பாப்பாரு. ஸ்டீவ், டிவி கூட அப்புறமா வாங்கிக்கலாம். பட் ஒரு வாஷிங் மெஷின் கண்டிப்பா வேணும். அதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா? Hey Bruce, you're lucky man. எங்க மம்மி கூட வாஷிங் மெஷின் மேனுஃபேக்சரிங் கம்பெனி பக்கத்துல தானே லிவிங்ஸ்டன். ஓ, அப்படியா? ப்ரூஸ், அவனை நம்பாத, அவன் கதை விடுறான். நீ சும்மா இரு. ஸ்டீவ், நீங்க சொல்லுங்க. Smart girl. Bruce, you go for fully automatic. சொன்னா நம்ப மாட்டேன். எங்க வீட்ல இருக்கிற வாஷிங் மெஷின் துணியை அதுவே சென்ஸ் பண்ணி வாஷ் பண்ணி அதுவே ஆட்டோமேட்டிக்கா காய வச்சு கொடுத்துரும். அப்போ அந்த வாஷிங் மெஷின்ல சவுண்டே வராதா? சவுண்ட்னு சொன்ன போது தான் ஞாபகம் வருது. You see Bruce, இந்த Dolby Atmos DTS 5.1 சரவுண்ட் சவுண்ட்ல எங்க அண்ணன் பெரிய மாஸ்ட்ரோ. எங்க அப்பா டிவி பார்க்க, எங்க அம்மா வாஷிங் மிஷின் போட, நானும் எங்க அண்ணனும் வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும். I am your best friend. Please. Hello da. You see Bruce? ப்ரூஸ், ப்ரூஸ். இது சரிப்பட்டு வராது. பேசாம பாபாவுக்கு ஃபோன் பண்ணிட வேண்டியதான். ஹலோ பாபா, இங்கே ஒருத்தன் கேஜெட்ஸை பற்றி புருடா விட்டுட்டு இருக்கான். ஃபோட்டோ இவனா? என்ன இந்த காவியா பொண்ணு லவ் பண்ண மாட்டேன் சாமி. இவனா? மாவன வரண்டா புளியங்காவாயா. ஸ்டீவ், இது எல்லாமே எனக்கு வாங்கி தரீங்களா ப்ளீஸ்? ஆஃப் கோர்ஸ் ப்ரூஸ். நெக்ஸ்ட் மந்த் எங்க மம்மி டாடி பார்க்க நான் கனடா போறேன். ஜஸ்ட் ஒரு 70,000 அக்கௌண்ட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க. மத்ததெல்லாம் நானே பாத்துக்கிறேன். எதுக்கு? அந்த பொண்ணுகிட்ட இருந்து பணத்தை எடுத்து ஓடுறதுக்கா? Hey, who are you man? Hey, how are you man? ஸ்டீவ், இவரு உங்களுக்கு தெரியுமா? ஏன் உனக்கு தெரியாதா? சொல்லு சுப்ரமணி. சுப்ரமணியா? இவரு பேர் ஸ்டீவ் தானே? யார் இவனா? இவன் பெரிய ஃப்ராட் ஆச்சு. அப்போ என் வீட்டுக்கு 65 inches டிவி, fully automatic வாஷிங் மெஷின், இது எதுவுமே கிடைக்காதா? Oh no. ஏன் கிடைக்காது? உனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கனடால போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பொருட்கள் இருக்கே. டிவி, சவுண்ட் பார், வாஷிங் மிஷின் மட்டுமல்ல, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பூர்விகா அப்ளையன்ஸில் இருக்கு.